கடந்த 2 நாட்களாக சென்னையில் பலத்த மழை பொழிந்து வருகிறது. சாலை முழுவதும் தண்ணீர் தேங்கி நிற்பதால் மக்கள் மிகவும் அவதிக்குள்ளாகி வருகின்றனர். இது தரமணியில் உள்ள கருணாநிதி நகர். இங்கு சாக்கடை முழுவதுமாக நிரம்பி மழை நீருடன் கலக்கிறது. ஒவ்வொரு வருடமும் மழை பெய்யும் பொழுது தண்ணீர் தேங்கி நிற்பதாக இங்கு வசிக்கும் மக்கள் கூறுகின்றனர். இந்த யார் இது பார்க்குறாங்களோ அவங்களுக்கு வணக்கம் சார். இந்த இடத்துல ரொம்ப கஷ்டப்படுறோம். நாங்கள் குழந்தைங்கள கூட அனுப்புறதில்லை. வெளியே வந்தால் காலெல்லாம் சேர்த்து பொண்ணு. அதனால் நீங்கள் கொஞ்சம் சீக்கிரமாக இது பண்ணிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும் சார். உள்ளெல்லாம் தண்ணி போய் அந்த பக்கம் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. குழந்தைங்கள வச்சுன்னு வெளியே வர முடியல. இந்த இதில் பூச்சி வேறு வருதுங்க சார். சின்ன சின்ன புழு வருது. தண்ணிலையும் வருது. உள்ளே நாங்கள் யூஸ் பண்ணுற தண்ணிலையும் கலக்குது. கொஞ்சம் கொஞ்சமாக இறங்கிச்சு தண்ணி. இறங்கின தண்ணி மறுபடியும் வீட்டுக்குள்ளே வந்துச்சு. சாப்பாடே சாப்பிட முடியல. எங்கேயுமே நாங்கள் மழை பெஞ்சதுலேருந்தே அப்படி தான் இருக்குது. ஏதோ பண்ணிட்டு போனாங்க ஆள் தான். அதுக்கப்புறம் யாரும் ரெண்டாவது ஒன்றும் வரல. கவர்மெண்ட்டு தான் ஜேசி பேசி பள்ளம் மட்டும் எடுத்துகிட்டு போயிட்டாங்க. வீட்டுக்கு மோட்டர் வச்சு இறக்கல. எதுவுமே பண்ண மாட்டாங்க. வருஷம் வீடு முழுவதும் தண்ணீர் சூழ்ந்துள்ளதால் முத்து அவரின் குடும்பத்தை சொந்த ஊருக்கு அனுப்பி வைத்திருக்கிறார். கடந்த 3 நாட்களாக எதுவும் சாப்பிடவில்லை என்று கூறுகிறார் முத்து.